ரொம்ப நல்ல. හරි මිස්සෙන් කියවා. Hey guys, YouTube channel එක subscribe කරන්න name එකයි. මේ තමයි මැලේසියාව. බලන්න view එක. ආදරේ හැමෝටම Hi friends, this is your Sasan's journey. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது எப்படி பிரியாணி சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டு காட்டுறேன், அதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். කොහොමද බිරියානි කන්නේ කියලා අපි මං කියලා දෙන්නම්. ඔයාලා try කරලා බලන්න හොඳේ. මේ එහෙනම් අපි වීඩියෝ එකට යමු. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எங்களோட பிரியாணி வந்துட்டு இப்போ இன்றைக்கி நான் எடுத்தேன்னா பாகிஸ்தான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் எங்கன்னா மலேசியாவில் புக்கிங் பின் தான். அதில் வந்து பேரடைஸ்ன்னு சொல்கிற ஒரு பிளேஸ் உண்டு, ஒரு ரெஸ்டாரண்ட் நேம். அங்கே வந்து பிரியாணி செம்ம, உண்மையிலே நிறைய தடவை நான் சாப்பிட்ருப்பேன். பிரியாணி சாப்பிட்றோம், டயட் கண்ட்ரோல் வேறு நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு ஒரு லெமன் விட்டமின்ஸ் சியோட எடுத்தேன். அது ஒரு கிரேவி தந்துருக்காங்க. நான் வந்து வேறையா தந்தூரி சிக்கன் எடுத்தேன். ஏன்னா பிரியாணியில் வர சிக்கனை விட தந்தூரி சிக்கன் உண்மையான டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா காய்ஸ் அப்படி கமு பிரியாணி. ஓ சியர்ஸ் காய்ஸ். நல்லா இருக்கு. கிரேவி ஊற்றிக்கலாம். கிரேவி නැතුව කණ්ඩත් බෑනේ. නැත්තම් හිර වෙනවා. කටට පොඩ්ඩක් වැඩිපුර දාගත්තා නම් එහෙම කන්න පුළුවන්. එහෙනම් ඔන්න ටෙස්ට් බයිට් එක. ඔයාලත් කෑව නේද? අප சாப்பிடலாம். சொர்க்கம்டா பிரியாணி, சொர்க்கம்டா. சொர்க்கத்துக்கு போனாலும் பிரியாணி தான் நான் கேட்பேன். ஆஹா. ஆஹா, இதுக்காக வேண்டித்தாண்டா நாங்கள் செத்து செத்து தொலைக்கிறோம். பாவடா, இதுக்காக வேண்டித்தாண்டா. Big bite. Look at this, guys. It's biryani. You know how to eat biryani? I will show you. One piece chicken, put இப்படி வச்சு එම තියලා එම අරන් පොඩ්ඩක් ග්‍රේවි ටිකකුත් එම උඩින් දාලා ஓஹோ பிரியாணி சாப்பிட்டா மனசும் நிறையும், வயிறும் நிறையும். எங்கள் வீட்டில் எங்கள் மாமியும் செய்வாங்க, செம்மையாக செய்வாங்க பிரியாணி. அதுவும் கீரி சம்பா ரைஸில் இப்படி. பிரியாணியில் வரலாறு எனக்கு தெரியாப்பா. கேள்விப்பட்டிருக்கிறேன் ஈரான்ல இருந்தால் பிரியாணி வந்துச்சு. ஹாய் காவது, இது என் ஃப்ரெண்டு வரேன். சாப்பாடு என் ஃப்ரெண்டு பிரியாணி, இவனுக்கு ஃபேன் தான். ரொம்ப நல்ல. இந்த கிரேவியோட சாப்பிட்ற டைம்ல தரமா இருக்கும் தெரியுமா? ஏன்னா நிறைய சாப்பிடலாம்.
ஏன்னா விக்கிக்க கூட பாட்டுருங்க. வாவ், கடைக்காரன் பேப்பர் நிறைய போட்டான் போல. ஆமா, அத සිංහල දෙමළ ඉංග්‍රීසි තුනෙන්ම කතා කරන්න වෙනවා. 3 லாங்குவேஜ்லயும் பேசணும். இல்லாட்டி என்னை அடிச்சே கொண்டு வரணும். ஏண்டா என் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தன் வந்து தமிழ், ஒருத்தன் வந்து சிங்களம், ஒருத்தன் வந்து இங்கிலீஷ், சில பேர் ஹிந்தியும் பேச சொல்கிறான். ஹிந்தி எல்லாம் எனக்கு தெரியாப்பா. குச்சி குச்சி ஓத்தாய் நெய் மால், அவ்வளோதான் எனக்கு தெரியும். Wow, so delicious. இந்த பீஸ் இருக்கே அவ்வளோ ஜூஸியாக இருக்கு. இது வந்து தந்தூரி சிக்கன் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டீங்களா? தந்தூரி சிக்கன். ඩොල්පින් කොට්ටුවක් කාලා වීඩියෝ එකක් දාන්න ඕනේ. මම ඩොල්පින් කොට්ටුවක් කාලා මම ගොඩක් කාලා. දාස කමු. රෙකමන්ඩ් කරොත් ඉතින් මාත් ඒකට යනවා. கொட்டாம சிந்தாம செதறாம சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. எவனாவது திட்டாம் போல தனியா சாப்பிடுறது. நீதானே எனக்கு தெரியும்டா. நீ மெசேஜ் பண்ணி சொன்னா அப்படி சாப்பிடாத, தந்து சாப்பிட்றாடி. தரமாட்டேன். நீ திட்டாலும் பரவாயில்ல, நான் தனியாக தான் சாப்பிடுவேன். தொட்டது என்ன அவன் தொட்டது என்ன මම තනියම කරනවා. වේවි ටිකක් දාලා එහෙම. ඔව්, මේක පෙන්නන්නත් ඕනේ. ඔන්න කියන වේවි ටිකක් දාලා நல்லா இருக்கு. வாவ், மேலே கடைசி பைட் கொஞ்சம் போய் கொண்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் எவன்டா பிரியாணி கண்டுபிடிச்சது? அவனுக்கு ஒரு பெரிய கும்பிடு. தந்தூரி சிக்கன் கண்டுபிடிச்சதையும் அவனும் ஒரு பெரிய கும்பிடு. அது அவனும் கோச்சு பண்ணல. ஏன்னா காய்ஸ் வார்த்தை எந்த பிரியாணி கண்டு ஒன்று மே விதமா பிரியாணி கண்டு. ஹவு டு ஈட் பிரியாணி லைக் திஸ். How to eat chicken like this? Chicken masala na puchige. பிரியாணி சாப்பிட்டுட்டு லெமன் ஜூஸ் குடிங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். என்ன மாதிரி ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதை வந்து நான் அழிச்சிடுறேன். அது கடுகு எழுதினோனே இது அப்பா அதுதான் செம்ம. நீ கடுகு எழுதி அது பிரவேசிவீங்க. காலையில் குத்திர போகுது. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இது தான் கடைசி பைட்டு. பிரியாணி முடிஞ்சு இப்படித்தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டதை காட்டிட்டே நாங்கள் டெசர்ட்டுக்கு போகலாமா? ஒன்னாவா அப்படி டெசர்ட் டைம் මේක. ඔන්න මේක මං ගත්තේ බේකර්ස් කොටේජ් කියන මේ ෂොප් එකක மலேசியாவே. ஸோ என்ன காய்ஸ் சாப்பிட போகலாம். இப்படி உடச்சி இப்படி எடுத்து எனக்கு இந்த திரமசுன்னு சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவங்கெல்லாம் கேக் கையால் தான் சாப்பிடுவோம். கேக்குதாமா கேக்கு இந்த கேக். Oh my god, கேக். Cheers.
சாப்பிடலாம் டெசர்ட் சியர்ஸ் තොප්පෙන් coffee. The real coffee. මෙතන sweet, මෙතන கொஞ்சம் கசக்குது. Delicious. You wanna try? No, මන් දෙන්නේ නැහැ. Orang kamu. Thank you මට මගේ හැම වීඩියෝ එකකටම සපෝට් කළාට. இதுக்கப்புறம் வர வீடியோஸை கட்டாயம் பாருங்க. அப்ப எப்பயும் சொல்ற மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Okay guys.